தையட்டி திசவிகாரை காணி விடுவிப்பு தொடர்பாக கடந்த 31ஆம் தேதி இந்த காணிக்குரிய பொதுமக்கள் நேரடியாக மாவட்ட செயலகத்துக்கு வருகை தந்து தங்களுடைய காணி விடுவிப்பு தொடர்பாக கலந்துரையாடியிருந்தார்கள். ஆகவே அங்கே கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் தொடர்பாக இந்த திசவிகாரைக்கு பொறுப்பாக இருக்கின்ற சுவாமி அவர்களுடன் வந்து கலந்துரையாடி இந்த காணி விடுவிப்பு தொடர்பாக அந்த மக்களுடைய கோரிக்கையினை நான் அவர்களுக்கு தெரிவித்திருக்கின்றேன். அவரும் இந்த காணி விடுவிப்பு தொடர்பாக தான் முடிவெடுக்க முடியாது என்பது தொடர்பாகவும் இந்த முடிவினை தன்னுடைய அடுத்த உயர் பீடத்திற்கு தெரிவித்து அவர்கள் மூலமாக இந்த தொடர் நடவடிக்கைக்குரிய முயற்சிகளை எடுப்பதாக தெரிவித்திருக்கின்றார். යාපනයේ දිසාපතිතුමා ඇවිල්ලා කතා කිරීම බොහොම සතුට ප්‍රකාශ කරනවා. ඒ නිසා යම් ගැටලු නිරාකරණය කර ගැනීම සඳහා අවශ්‍ය කරන පසුබිම සකස් කර ගන්නට රජයත් සංඝ සභාවත් ඒ අවශ්‍ය කටයුතු සිදු කරાવી.